இதெல்லாம் ஒரு கிஃப்ட் இந்தாமே கிஃப்ட் குட்டி குழந்தைக்கு இன்னொரு கிஃப்ட் அப்படியே எடுத்துருவில்ல அவ்வளோதான் சூப்பர் வேலை முடிச்சா சார்ஜ் ஆன் கவர் இருக்கு ஆன் கவர் பிடிச்சிடு அடியில் பட்டன் ஆன் பண்ணு இன்னொரு அடி நமக்கு இது இன்னொன்று ஐத்திங்கயா ஐத்தி போய் ஏய் ஹாரி பாட்டர் ஹாரி பாட்டர் டேய் ஏய் கேக்குதா மியூசிக் போறோம் பாரு நாளை முதல் தொடர்கிறது அற்புத ராணியின் அதிசய பொம்மை